3 டைப் ஆஃப் ஹூக் வந்து எஸ் ஹூக் வந்து அவைலபிளா இருக்கு. இது பிளாஸ்டிக். இது வந்து 6 உள்ள ஒரு பாக்கெட் வந்து 65 rupees. கலர்ஃபுல்லா இருக்கு, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. இதை நீங்க துணி காய வைக்கிற கொடியில ஏதாவது ஹேங் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எங்கேயாவது துரு பிடிக்கிற இடத்துல, ஈரம் படுற இடத்துல இதை ஹேங் பண்ணிக்கலாம். துரு பிடிக்காது. கிச்சன்ல, பாத்ரூம்ல, உங்க வார்ட்ரோப்ல இப்படி எங்க வேணாலும் இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எஸ்எஸ். நம்ம ஊஞ்சல்லாம் தொங்க விடுவோம் இல்லையா, அதுக்கு அடுத்த சைஸ், அடுத்த சின்ன சைஸ் இது. இதோட ரேட் வந்து 35 rupees. இது வந்து நல்லா ஸ்ட்ராங்கானது. ஏதாவது நீங்க ஹேங் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்ப 2 ஹூக்க மாட்டிட்டு ஒரு பெரிய பாத்திரம் ஸ்டாண்ட் அப்படியெல்லாம் கூட நீங்க ஹேங் பண்ணலாம். இப்ப ஜன்னல்ல வந்து 2 ஹூக்க மாட்டிட்டு ஒரு பாத்திரம் ஸ்டாண்ட் அப்படின்னாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து 35 rupees. அடுத்தது இந்த எஸ் ஹூக். இது எஸ்எஸ்ஆல் ஆனதுதான். மேல வந்து கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து கேப் மாதிரி எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த துணியெல்லாம் மாட்டணும்னா கூட அது கிழிஞ்சிடாம இருக்கிறதுக்கு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து 5 pieces இருக்கு. இதோட ரேட் வந்து 110 rupees.